Hello guys, welcome to another video. நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த பிக் பில்லியன் டே சேல்ஸில் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு போட்ஸ்டோன் ஸ்பீக்கர் போட்ஸ்டோன் 650 மாடல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது பார்த்து கனெக்ட் பண்ணி எப்படி பேராது சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? பாக்ஸ் இந்த மாதிரி இருக்குது. கூட பார்த்தீங்கன்னா வெல்கம் நோட் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது, இதோட பேக்கேஜில் என்னென்ன இருக்குன்ட்டு கண்டெய்ன்மெண்ட் போட்டிருக்காங்க. என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று, மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் ஒன்று, ஆக்ஸ் கேபிள் ஒன்று, யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு. அவங்க வாரண்டி கார்டு வந்து இதில் கீழே இருக்குது. இது நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ஓகேங்களாங்க? சரி, இதை இதில் போட்டுக்கலாம். நம்ம பாக்ஸை பார்ப்போம். பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்ஸ் டிஎஃப் கம்பேட்டபிள் இருக்குது, பவர் பேக் ஹெச்டி இமர்சிவ் ஆடியோ, 7 hours ப்ளே டைம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்டெண்டட் பேட்டரி 1800 mAh பேட்டரி. இது ப்ளூடூத் 5.0 கனெக்டிவிட்டி இருக்குது. இன்டிகிரேட்டட் மல்டி ஃபங்க்ஷனல் கண்ட்ரோலர் இருக்குது. IPX5 வாட்டர் ரெசிஸ்டன்ட். பார்த்தீங்கன்னா சார்ஜர் இருக்குது. என்ன ஒரு ட்ராபேக்னால் லைக் சார்ஜிங் கேபிள் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். ரொம்ப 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 ஷார்ட்டான கேபிள் இது. ஸோ வேறு ஏதாவது கேபிள் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸில் அவுட்லுக் இந்த மாதிரி தான் சம்திங் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இது மேனுஃபேக்சர் டீட்டெயில்ஸ், அந்த இமெயில் அட்ரஸ் எல்லாம். இது வந்து மேட் இன் சைனா, வாரண்ட்டி வந்து 1 year இருக்குது. இங்கே பார்க்கலாம் சார்ஜர் பிரிக்கர் அடாப்டர் 5 volt 2 amps. கேபிள் இருந்து ஸ்டாண்டுக்கு 35 strands, அதாவது 0.10 mm டயாமீட்டர். அவ்வளோதான் கிடைக்குது உங்களுக்கு. பேக்கேஜில் சொன்ன மாதிரி ஸ்பீக்கர், மைக்ரோ யூஎஸ்பி கேபிள், அப்புறம் 3.5 mm ஆடியோ கேபிள், யூசர் மேனுவல் எல்லாமே இருக்குது. நம்ம வாங்கின ப்ராடக்ட் என்ன செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். அந்த ஸ்பீக்கர் நம்மகிட்ட இருக்குது. எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஒரு கையில் எடுக்கிறதுனால. லாஸ்ட் வழியாக எடுத்துக்கலாம். இந்த ரேப்பர் எடுத்திங்கன்னா இது கீழே உங்களுக்கு ஒரு மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜிங் கார்டு, அப்புறம் ஒரு ஆக்ஸ் கேபிள், அப்புறம் இதில் 1 yearக்கான மேனுஃபேக்சர் வாரண்ட்டி இருக்குது. பாக்ஸில் போடுறோம். இதை நம்ம அப்படியே சைடில் தட்டி வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த ஸ்பீக்கரோட கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த ஆக்ஸ் மாதிரி ஒரு இது போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன், வால்யூம் அப் அண்ட் டவுன், அப்புறம் ஃபார்வர்ட், ரிவைண்ட், ப்ளே பாஸ் பட்டன் எல்லாம் கிடைக்குது. இந்த சைட் ஆப்போசிட் சைடில் ஒன்றும் இல்லை. போட்டோட லோகோ சென்டரில் இருக்குது. ஸோ நம்ம முதல் ட்ரை பண்ணி பார்ப்போம் பேரிங் எப்படி ஆகுதுன்ட்டு. Power on. You've plugged into Nirvana. Your device is ready to pair. ஃபோனில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேர் பண்ண ஃபோன் எடுத்தாச்சு. ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டோம். போட்ஸ்டோன் 650 காட்டுது. கிளிக் பண்ணுறோம். பேர். You are now connected to Boatstone 650. கனெக்ட் ஆகிடுச்சு. நம்ம ஏதாவது சாங் ப்ளே பண்ணுவோம். இன்டர்நெட் ஆன் பண்ண மறந்துட்டோம். பண்ணலாம், ஒரு நிமிஷம். சும்மா ஒரு 5-10 செகண்ட்ஸ்க்காக ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதுக்கு மேலே வந்து காப்பிரைட் வந்துடும். ஸோ சவுண்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட
சார்ஜிங் வந்து 6 ஹவர்ஸ் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க, 6 to 8 ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. பட் மேக்ஸிமம் லோ சவுண்டில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு 8 ஹவர்ஸ் 7 to 8 ஹவர்ஸ் கிட்ட வரும். இது மேக்ஸிமம் சவுண்டில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட தான் வரும். ஸோ லாங் யூசேஜில் இது வரைக்கும் பார்த்த ரிவ்யூஸ்லாம் நல்லா இருந்துச்சு, அதனால தான் பார்த்துட்டு வாங்கியிருக்கோம். இது நான் வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1299, 1299 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் ஃப்ளிப்கார்ட்டில் பிக் பில்லியன் டேஸ் அப்போ. இப்போ மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு ப்ரைஸு, இப்போ 1699 ரூபா கிட்ட இருக்குது சம்திங். குவாலிட்டி நல்லாயிருக்கு, ஸ்பீக்கரோட குவாலிட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெட் லைட் ஒன்று காட்டும், கேமராவில் சரியாக தெரியுதான்னு தெரியல. ஸோ சார்ஜிங் கம்மியாக இருக்கும்போது ரெட் லைட் மாதிரி வரும். சார்ஜ் பண்ண மைக்ரோஃபோனுக்கு இது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இங்கே. ஐ திங்க் யூ கேன் see that. மைக் மாதிரி ஏதாவது போடணுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அப்போ அந்த லைட் வரும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. ஹோப் யூ லைக் த வீடியோ. மேக் ஷூர் யூ லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். சேனலுக்காக பண்ணிக்கோங்க. புதுசாக வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே, see you on another video. Bye.